ගුරුවරට ස්ථාන මාරු වෙන්න විදියක් නැහැ. අනුප්‍රාප්ති කියෝ නැහැ. එතකොට දැන් මේ අනිත් දරුවන්ට ගුරුවරයෙක් නැහැ. ඉතින් මේ ආණ්ඩුව දැන්ට තීරණය කරලා තින්නේ මොකක්ද? දැනට තීරණය කරලා තියෙන්නේ 30000කට රජයේ රැකියාව දෙන්න. ගුරු විදියම 30000ක් තියෙනවා. ඒක කොහොමද අඳවගන්නේ? මේක බරපතල ප්‍රශ්නයක්. ඒක නිසා අපි කියනවා මේ ගැටලුවට සුළු ලබා දෙන්න. දැන් අපි ගත්තොත් අද දැන් පාසල් ගත්තම අද පාසල් ප්‍රතිවගත කරන කෙනෙක් කතා කරනවා. දැන් විශේෂයෙන්ම ලංකාවේ පාසල් 10126ක් තියෙනවා. ළමයි 100 නඩු පාසල් 3000ක් තියෙනවා. ළමයි 50 නඩු පාසල් 1576ක් තියෙනවා. දැන් ආණ්ඩුව පාසල් ප්‍රතිවගත කරන්න තමයි කතා කරන්නේ. මොකක්ද බලාපොරොත්තු? නවාන්න. අපි දැක්ක අයවැයෙන් වෙන් කරනවා පාසල් ප්‍රතිවගත කරන්න කියලා රුපියල් මිලියන 500ක්. මොකක් සඳහාද කරන්නේ? මොකද කරන ප්‍රතිසංස්කරණ? ඊට කතාවක්වත් නෑ. එදී තමන්ට 89ක් බලය තියෙනවා කියලා අපිට 159ක් ඉන්නවා කියලා ඕන දේ කරන්න බෑ. ඒක කරන්න දෙන්නත් බෑ. ඒකෝර අපි කියන්නේ මේ පාසල් අධ්‍යාපනය සම්බන්ධයෙන් මේකට වඩා ආණ්ඩුව කල්පනා කරන්න ඕනේ ප්‍රායෝගිකව මේවට ඉස්තර ලබා දෙන්න. මේ විෂයමාලාව සම්බන්ධයෙන් අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ සම්බන්ධයෙන් පාසල් ප්‍රතිවගත කරන සම්බන්ධයෙන් දැන් අපි දන්නවා දැන් ලෑස්ති වෙන්නේ අර ළඟම මේ ගුරුවරයෙක්ගෙන පිළියමක් යටද මේ පාසල් දාන්න සූදානම්. ඒක නිසා අපි පැහැදිලිවම මේ සම්බන්ධයෙන් බරපතල අවධාරණයක ඉන්න ඕනේ. எங்களுக்கு தெரியும் கடந்த நாள் கல்வி அமைச்சர் சொன்ன ஒரு காரணம் தான் ஒரு வருஷத்துக்கு 7500 பேர் ஓய்வு பெற்று போகிறாங்க. அப்போ அதனால வர்றது வந்து 3000 பேர் தான் டீச்சர்ஸ் வர்றாங்க ஆசிரியர். அதனால் அந்த ஆசிரியர் பற்றாக்குறை வளர்ந்துக்கிட்டு போகுது. அது எங்களுக்கு சொல்லி சரி வருமா? நாங்கள் சொல்கிறதும் அதுதான். எங்களுக்கு அதுக்கு பதில் அது பதில் கொடுக்காம இருந்தால் என்ன நடக்கும்? ஆசிரியர் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் இல்லை. ஆசிரியர் பற்றாக்குறையால் நடக்க போகிறது என்னது? ஒரு பக்கத்தால் கஷ்ட பிரதேசங்களில் சேவை செய்கிற ஆசிரியர்களுக்கு மாறி வரையலாம். ஏன்? பதிலீடுகள் இல்லை. அடுத்த மாணவர்களுக்கும் ஆசிரியர் இல்லாமல் இருக்கு. இதனால் அரசு இந்த வருஷம் வரவு செலவு திட்டத்தை தீர்மானிச்சிருக்கிறாங்க. எத்தனை பேர்? 30,000 அரசு ஊழியர்கள் எடுக்குது. ஆனாலும் ஆசிரியர் பற்றாக்குறை மட்டும் 30,000 இருக்கு. எப்படி எடுக்க போறோம்? இதுக்கு என்ன பாதி? அதான் நாங்கள் வலியுறுத்துறோம். நாங்கள் அரசுக்கு இந்த செயல்பாடுகளை செய்யறதுக்காக அதனால நாங்கள் செய்ய வேண்டும். நாங்கள் அரசுக்கு வந்து எங்களுக்கு வந்து 159 பேர் இருக்கிறாங்க. அதனால நாங்கள் தேவையான எல்லாம் செய்வோம். அப்படி செய்ய எங்களுக்கு விடையிலாது. அதனால் நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அழுத்தத்தை கொடுக்கிறோம். விசேஷமாக ஆசிரியர் அதிபதிகள் நினைக்கிறது எங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கிறது, எங்களுக்கு கொண்டு வந்து நாங்கள் கற்பித்தல் செய்கிறது மட்டும்தான் எங்களோட செயல்பாடு. அப்படி இல்லை. நாங்கள் இதை கேள்வியும் கேட்கணும். அதுக்கான செயல்பாடு வேணும். ஆசிரியர் அதிபர்கள் வகையில் நாங்கள் அந்த செயல்பாடுகளுக்கு நாங்கள் முன்னுக்கு வர வேண்டும். அதுக்கான அழுத்தம் கொடுக்க வேண்டும். அப்படி இல்லாமல் இது ஒன்றும் செய்ய இயலாது. அதோட எங்களுக்கு வட மாகாணங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை தான் ஆசிரியர் இடமாற்றம். இந்த இடமாற்றத்துக்கு ஒரு பதில் வேணும். எங்களுக்கு தெரியும் விசேஷமாக முல்லைத்தீவு, துணுக்காய், மடு, கிளிநொச்சி இப்படியான பிரதேசங்களில் பல ஆசிரியர்கள் முதல் நியமனங்கள் போயிருக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு 7 வருஷம் 8 வருஷம் பூர்த்தியாக இருக்குது. சிலவங்க 10 வருஷம். அவங்களுக்கு இடமாறி வரையலாம் இருக்கு. இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன? அதோட எங்களுக்கு இந்த பிரதேசங்கள்ல விஞ்ஞானம் கல்விக்கான ஆசிரியர் பற்றாக்குறை. துணுக்காய் வலயத்தை எடுத்துக்கொண்டா அதுக்கான பாடசாலைகள் சரியா இல்லை. அதுக்கான செயல்பாடுகள் என்ன? நாங்கள் அதுதான் வலியுறுத்தி சொல்றோம். யாழ்ப்பாணத்தில் மேதினத்திலிருந்து வலியுறுத்தி சொல்றோம் அரசுக்கு இந்த ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வு அவசியம். வந்து தமிழ் எங்களுக்கு தெரியும் அந்த 6ஆம் தேதி நடக்கும் தேர்தல் சம்பந்தமாக அரசு முக்கிய அவதானத்தை கொடுத்திருக்கிறது வந்து வடகிழக்கு. அப்ப அப்படி அவதானம் கொடுக்கிற அரசுக்கு நாங்க சொல்றோம் தமிழ் மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைக்கும் கல்வித்துறை முகம் கொடுக்கும் பிரச்சனைக்கும் உண்மையான தீர்வுகள் அவசியம். அதுக்கான செயல்பட வேண்டும். அப்படி இல்லாம மேலோட்டமா பேசி ஒன்றும் தலைவராதுங்கிறது தான் நாங்க சொல்றோம். அதோட நாங்க எதிர்பார்க்கிறோம் விசேஷமாக எதிர்காலத்தில் இதுக்காக எல்லா தரப்புகளையும் ஒன்றா சேர்த்து செயல்படுறதுக்கு எங்களுக்கு வெறும் இது மட்டுமில்லை
பொதுவாக மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைகள், தொழிலாளர்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைகள், கல்வித்துறையில் முகம் கொடுக்கும் பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நாங்கள் ஒன்றா இருந்து ஒன்றா போராட வேண்டும். அதுக்காக நாங்கள் செயல்பட வேண்டும். இதுக்கு நாங்கள் அரசியல் கட்சி வேணாம் நாங்கள் ஒன்றும் சொல்றது இல்லை. அரசியல் கட்சிகள் செயல்பாடுகள் இருக்குது, அவங்க செய்யட்டும். பொதுமக்கள்ங்கிற வகையில், சிவில் அமைப்புகள்ங்கிற வகையில் எங்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது இதுக்காக செயல்படுறதுக்கு. அதனால நாங்கள் இந்த மே தினம் மாதிரி நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து இந்த நாங்கள் எங்களோட ஒற்றுமை காட்டுவோம், ஒன்றா சேர்ந்து வலியுறுத்தி போவோம். இது இந்த 2025ஆம் ஆண்டு மே தினம் அதுக்கு ஒரு முன்னுதாரணமாக நாங்கள் எடுப்போம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்ப்போம். ஒன்றா சேர்த்து தொழிற்சங்கங்கள், சிவில் அமைப்புகள், மக்கள் அமைப்புகள் எல்லாம் ஒன்றா சேர்த்து இந்த அரசுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கும் வலியுறுத்தும் போராட்டத்தை ආරම්භිකව சொல்லி நான் விடைபெறுகிறேன். எல்லோருக்கும் நன்றி. ඒ වගේම අපි කියන්න ඕනේ දැන් විශේෂයෙන්ම සියලු දෙනාගේ වගකීමක් තියෙනවා මේ සම්බන්ධයෙන් මැදිහත් වීම. අපි දේශපාලන පක්ෂයකට සම්බන්ධ වෘත්තීය සමිතියක් නොවුනට අපිට වගකීමක් තියෙනවා මේ ප්‍රශ්න සම්බන්ධයෙන් විසඳුම් ලබා දීමට බල කරන ක්‍රියාමාර්ග වලට යන්න. වෘත්තීය සමිතිය ඇටියට අපි කිසිම දේශපාලන පක්ෂයකට සම්බන්ධ නොවුනත් දේශපාලන පක්ෂවල කාර්යභාරය කරයි. නමුත් අපිට වගකීමක් තියෙනවා ජනතාව ඇටියට, සංවිධානයට, සිවිල් සංවිධානයට, වෘත්තීය සමිතියට එක්කව වෙලා ආණ්ඩුවට බලපෑම් කිරීමේ ක්‍රියාමාර්ගයකට යන්න. අපි මේකේ ආරම්භක ක්‍රියාමාර්ගයක් තමයි මේක අපි ආරම්භ කරලා තියෙන්නේ. අපි බලාපොරොත්තු වෙන්නේ අමාරුවෙන් හරි සියලු දෙනා එක්කව කරලා මේ ක්‍රියාමාර්ගය ගන්න. අද දවසේ බලාපොරොත්තු වෙන්නේ ඒ වගේ හැම කණ්ඩායමක්ම එක්කව කරලා බලපෑම් කරන දේශපාලන පක්ෂ වලින් පරිබාහිර සියලු කණ්ඩායම් එකතු කරලා බලපෑම් කිරීමේ ක්‍රියාමාර්ගයකට යන්න. ඒකේ ආරම්භයක් ඇට තමයි අද මේ යාපනයේ මේ ක්‍රියාමාර්ගය කරේ. අපි දන්නවද මෙතනට ඇවිල්ලා ඉන්නෝ දැන් දවල් 12 වෙනකම්ම කෝච්චිය ආපු ඇත්තේ. ඉතින් මේ සියලු කැපකිරීම කරලා මේ ඇවිල්ලා ඉන්නේ. අපි මෙතනට ආවේ යම් විදියකට බලපෑමක් කරන්න, යම් පණිවිඩයක් දෙන්න. ඒ පණිවිඩය තමයි අපි එකතු වෙලා බලපෑමක් කරමු. අපි එකතු කරමු සියලු දෙනා. අපිට හැකියාව තියෙනවා, අපිට කරන්නත් පුළුවන්. අපි එකතු වෙලා මේ ක්‍රියාමාර්ගයට යමු. ඒ සඳහා මේ මැයි දිනය අදිස්ථානයක් කරමු. අපි 2025 මැයි දිනය අපි තීරණය කරගමු. එකට එක්කව වෙලා අපි බලපෑම්